தெரியாம கேக்குற நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நீங்க எல்லாம் அடிச்சு கொள்ளுவீங்களா? ஏன்னா உங்களோட மனசுல இருக்கிற பரி நீங்க சிங்களவன் என்ற பரி. நான் நாளை கொடுத்து பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தகத்தை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலை வைக்கிறேன். உங்களால முடியுமா வைக்க விட? மண்ணின் வளம் காக்கும் வீரனே, வழிகாட்டும் தமிழனின் தீரனே, கொள்ளை கைகளை கேள்வி கேட்டாய், கொடுமை கண்டும் தலை குனியாதாய். அர்ச்சனா எங்கள் அர்ச்சனா, அநீதிக்கெதிராய் எழுந்த அர்ச்சனா. வன்னி மண்ணின் வளம் சுரண்டும் வஞ்சக கூட்டம் வளர்ந்து நிற்கும், தென்னந்தோப்பும் குளங்களையும் தங்கள் சொத்தென விழுங்க நினைக்கும். ஏழை மக்களின் உழைப்பையெல்லாம் ஏப்பம் விட்டு வாழும் மனமில்லாதோர், பசித்த வயிற்றில் தீயை மூட்டும் பாவ செயலின் முகமூடி போடுவோர். நீதியை கேட்க யார் வருவார்? நிமிர்ந்து நிற்க யார் துணிவார்? அந்த நேரத்தில் எழுந்த குரல் அர்ச்சனா என்ற தமிழின் குரல். வன்னி மண்ணின் வளம் காக்கும் வீரனே, வழி காட்டும் தமிழனின் தீரனே, கொள்ளை கைகளை கேள்வி கேட்டாய், கொடுமை கண்டும் தலை குனியாதாய். இந்த மண்ணின் செல்வம் மக்களுக்கே என்று உரக்க குரல் கொடுத்தாய், உண்மை வாழ வேண்டும் என்றாய், உயிரை எண்ணாது முன்னே சென்றாய். அதை கேட்ட பாதகர்களோ கோபம் கொண்டு சதி செய்தார்கள், கொடும்பாவி எர்த்து வைத்து கொள்கை வெல்லும் என நினைத்தார்கள். தீயால் எரிவது பொம்மைதானே, தீரம் எரியுமோ சொல்லுங்கள். உண்மை விதைத்த விதைகளெல்லாம் உலகம் முழுதும் முளைக்காதோ? எரிந்தது உருவம் மட்டும் எரியவில்லை, உண்மையின் நெஞ்சம் அழிந்தது, பொய்யின் முகமூடி அழியவில்லை தமிழின் குரல். வன்னி காற்று சொல்லும் கதை, வீரம் கொண்ட தமிழன் கதை. அநீதிக்கு முன் அஞ்சாத மனம் அர்ச்சனா காட்டிய வாழ்வின் வழி. ஏழை மக்களின் கண்ணீரை துடைக்க எழுந்த காவலனை, உன் பாதை நீதி பாதை, உன் குரல் எங்கள் நம்பிக்கை. வீண்டாலும் விதையாய் முளைக்கும் வீரர் வாழ்வு வரலாறாகும். உண்மைக்காக நிற்போரெல்லாம் உலகம் போற்றும் மொழியாகும்.